ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி நேஸ் ஃபுட்டில் எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா, சரியான ஒரு வீட்டு சாப்பாடு சாப்பிட்றதுக்கு தான் நம்ம பாய் மெஸ்ஸுக்கு வந்திருக்கிறோம். எங்கே இருக்குன்னு தெரிஞ்சுக்கணுமா? அதுக்கு முன்னாடி நம்ம இனாஸ் ஃபுட்டியை ஃபாலோ பண்ணலாம், ஃபாலோ பண்ணிக்கோங்க மக்களே. இங்கே வந்து நீங்கள் மதியம் 1 மணிக்கெலாம் வந்தீங்கன்னா ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஒரு 2 to 3 மணிக்குள்ளே வந்து சாப்பாடெல்லாம் முடிஞ்சிடும். இங்கே உங்களுக்கு கிடைக்கிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிக்கன் சாப்பாடு, மட்டன் சாப்பாடு. வேறு கூட்டு, பொரியல், சாம்பார் அப்படிலாம் எதுவுமே கிடைக்காது. மட்டன் வாங்கினீங்கன்னா மட்டன் குழம்போட மட்டன் ஒன்று வைப்பாங்க. அல்டிமேட்டாக வேறு லெவலில் இருக்கும் அந்த குழம்பை நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா. இல்லை சிக்கன் குழம்பு வாங்கினீங்கன்னா உங்களுக்கு சிக்கன் ஃப்ரை வைப்பாங்க, சிக்கன் குழம்பு இருக்கும், ரசம் இருக்கும். செம்மையாக ஒரு மதிய லஞ்சை நீங்கள் சாப்பிட்லாம். செம்ம டிஃப்ரெண்ட்டான டேஸ்ட்டில் நீங்கள் சாப்பிட்லாங்க. மட்டன் சாப்பாடு வந்து 150 ரூபா, சிக்கன் சாப்பாடு 130 ரூபா. அந்த மட்டன் பார்த்தீங்களா எவ்வளோ சாஃப்டாக டெண்டரியாக ஜூஸியாக இருந்துச்சுங்க. சாப்பிடும் போது டேஸ்ட்டும் சும்மா சூப்பராக இருந்துச்சுங்க. இங்கே நிறைய மக்கள் வந்து மதியம் பார்சலும் வாங்கிட்டு போவாங்க. எக்ஸ்ட்ரா சிக்கன் பீஸ் வேணும்னா அதுவும் வாங்கிக்கலாம். 80 ருபீஸுங்க. இந்த லொக்கேஷன் எங்கே இருக்குப்பா அப்படின்னு கேட்குறீங்களா? நிறையா பேத்துக்கு இந்த பாய் மெஸ்னாலே வல்சர பக்கத்தில் தெரியுங்க.